நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 2 வருடம் கொரோனாவுக்கு அப்புறம் அதிகப்படியான அன்ரிசர்வ் ட்ரெயின், அதாவது முன்பதிவு ட்ரெயினை வந்து தெற்கு ரயில்வே வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? என்னென்ன அன்ரிசர்வ் ட்ரெயின் வந்து வெளியிட்டிருக்காங்க சொல்லிட்டு அதை பாருங்கள். இது அதோட தொடர்ச்சி தான் இது. இப்போ நிறைய ட்ரெயின் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நிறைய தளர்வுகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ ஏசி கோச்சு போயிருந்தால் உங்களுக்கு போர்வை, கம்பளி, ஸோ தலையணை அதே மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப தளர்வு பண்ணியிருக்காங்க. இன்னும் தளர்வுகளான, அதாவது முதியோர்களுக்கான சலுகையாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளி பெட்டி இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ அதை அனௌன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக நான் வீடியோவை மேக் பண்ணுறேன். ஓகேங்களா? அது பண்ணால் நல்லாயிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளி தனிப்பெட்டி இது பண்ணல அவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த முதியோருக்கான சலுகை சொல்லுவாங்க. ஸோ அதுவும் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. அனௌன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக அதுக்கான நான் வீடியோவை மேக் பண்ணுறேன். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது ஓகே பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இதுதான் தெற்கு ரயில்வே அறிவித்துள்ள முன்பதிவுள்ள ரயில்களின் விவரம். இது என்னைக்கு நடைமுறைக்கு வருதுன்னா 10/3/2020 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் ரயில் என்னன்னு பார்ப்போம். பீஜப்பூர் டு பெங்களூர் ஜங்ஷன், இது 10/3/2023 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து யஸ்வந்த்பூர் டு டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல், இது 11/3 முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேஎஸ்ஆர் பெங்களூர் டு டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல், இது 10/3/2020 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பனாஸ்பாடி வந்து எர்ணாகுளம், அது வந்து 10/3/2023 முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சத்யசாய் டு பிரசாந்தி நிலையம், இது டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல், இது வந்து 12/3/2023 முதல் அன்ரிசர்வ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹூப்ளி டு கோச்சுவல்லி, இது 16/3 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கேஎஸ்ஆர் பெங்களூர் டு கன்னியாகுமரி வந்து 10/3/2020 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேஎஸ்ஆர் பெங்களூர் டு கன்னியாகுமரி. அடுத்து யஸ்வந்த்பூர் டு பெங்களூர் சென்ட்ரல் வந்து 13/3/2023 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து யஸ்வந்த் டு புதுச்சேரி, அது பார்த்தீங்கன்னா 18/3 முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கேஎஸ்ஆர் பெங்களூர் டு மங்களூர் சென்ட்ரல், இது வந்து 12/3 முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹூப்ளி டு டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல், இது 16/3/2020 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மைசூர் டு டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல், இதுவும் 16/3 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹூப்ளி டு டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல், இது 12/3/2020 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மைசூர் டு டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல், 20/3/2020 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மைசூர் டு மயிலாடுதுறை வந்து 20/3/2020 நடைமுறைக்கு வரும் சொல்லியிருக்காங்க. மைசூர் டு மயிலாடுதுறை, இது 20/3/2020 நடைமுறைக்கு வரும் சொல்லியிருக்காங்க. அடுத்து மைசூர் டு கோச்சுவல்லி வந்து 20/3/2022 முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கேஎஸ்ஆர் பெங்களூர் டு கண்ணூர், இது 10/3/2020 நடைமுறைக்கு வரும் சொல்லியிருக்காங்க. அடுத்து யஸ்வந்த் டு கண்ணூர், அது வந்து பார்த்தீங்கன்னா 20/3/2020 நடைமுறைக்கு வரும் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேஎஸ்ஆர் பெங்களூர் டு நாகர்கோயில், இது 20/3/2022 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் டு ஜெய்ப்பூர், இது வந்து 20/3/2022 முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 பெட்டி அலர்ட் பண்ணியிருக்காங்க அன்ரிசர்வ்டாக. அடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன் டு ஜெய்ப்பூர், இது 4 பெட்டி அலர்ட் பண்ணியிருக்காங்க. 22/4/2023 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஈமக்குளம் ஜங்ஷன் டு அஜ்மீர் வந்து பார்த்தீங்கன்னா 2 பெட்டி அலர்ட் பண்ணியிருக்காங்க. 3/4/2023 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோச்சுவலி டு ஸ்ரீ கங்கா நகர், இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பெட்டி அலர்ட் பண்ணியிருக்காங்க. 23/4/2022 முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர் டு ஜோத்பூர், அது பார்த்தீங்கன்னா 26/3/2022 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது 3 பெட்டி அலர்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6வது பார்த்தீங்கன்னா மன்னார்குடி டு பக்தி கோதி, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 பெட்டி அலர்ட் பண்ணியிருக்காங்க. 21/3/2023 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மன்னார்குடி டு பக்தி கோதி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயினில் வந்து அன்ரிசர்வ்டாக இயக்கப்படும் அப்படின்னு தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் நான் போட்டிருக்கேன். அடுத்த லிஸ்ட்டு எதாவது இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன்.